எனக்கு பன்னீர் பட்டர் மசாலாப்பா. பட்டர் மசாலாவா? ஏடி பன்னீர் பட்டர் மசாலா குழம்புல? கழுத நானோட சாப்பிடுவாங்க. சப்பாத்தில தொட்டு சாப்பிடுவாங்களே. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? பன்னீர் பட்டர் மசாலா நல்லா தான் இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு சப்பாத்தி மாதிரி சூடுடி. போ, நீ என்ன சொன்ன? நான் எப்பவுமே மீல்ஸ் தான்ப்பா. யாரு இவ? வெளியில ஹோட்டலுக்கு வந்து மீல்ஸ் ஆர்டர் பண்ற. இதுதான் வீட்லயே செய்வாங்கடி. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம் எல்லாம். நீ என்னடி சொன்ன? நீ சொல்றீ தலைவி. சிக்கன் பிரியாணி சொல்லியிருக்கேன். பிரியாணி சாப்பிடலாம் தான், பட் இருந்தாலும் எப்ப வெளியில வந்தாலும் அதையே சொல்றோமா? புதுசா ஏதாவது ட்ரை பண்ணணும்டி. ஒரு ஹோட்டலுக்கு வரோம், அங்க என்ன ஸ்பெஷல், ஒரு ஊருக்கு வரோம், அங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்து புதுசா ட்ரை பண்ணாதானே நம்ம ஒரு ஃபுட்டி. ஷோ என்னடி நீங்க ஏதாவது ஆர்டர் பண்ணி வச்சிருப்பீங்கன்னு வந்தேன். அந்த கார்டை கொடு, நானே பாக்குறேன். ஓகே மச்சி, எனக்கு ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். நினைச்சேன் இதான் சொல்லுவேனே, சிக்கன் ரைஸ் பைத்தியமே. எப்ப பாரு சிக்கன் ரைஸ். என்ன நினைச்சிருக்கீங்க? பிரியாணி ஊருக்கு ஊர் டேஸ்ட் மாறும். நீ நம்ம ஊர்ல நல்லா பிரியாணி சாப்பிட்டு அதே மாதிரி இங்க இருக்கும்னு ஆர்டர் பண்ணுவேன். ஆனா இங்க கேவலமா இருக்கும், அதான் பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஆனா ஃப்ரைட் ரைஸ் அப்படியா? சிக்கன் ரைஸ் அப்படியா? எங்க வாங்கினாலும் சிக்கன் ரைஸ்ரா. அது என்னைக்குமே விட்டு கொடுக்க முடியாது. சிக்கன் ரைஸ் இஸ் எமோஷன். ஓகே, அது என்னவோ தெரியல மச்சி, வேற ஏதாவது புதுசா இருக்கா அப்படின்னு பார்க்க தோணுது. பட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தேன்னா அந்த சிக்கன் ரைஸுக்கு துரோகம் பண்ணி எனக்கு மனசு வரல. ஒரு உண்மையான சிக்கன் ரைஸ் லவ்வரா இருந்தாருன்னா அதுக்கு துரோகம் பண்ணவே மாட்டார். அதை தான் வாங்குவார், எங்க போனாலும் என்ன ஆனாலும். சிக்கன் ரைஸ் சொல்லு.